Good morning, students. Today we are going to see the remaining part of the lesson, The Portrait of a Lady, written by Kushwant Singh. Before I teach you the remaining part of the lesson, I want to recall some points which I taught you last week. The author begins the lesson with a description of his grandmother and his grandfather. Especially he describes his kind relationship with his grandmother. He found his grandfather only in the portrait. He did not see his grandfather, but he saw him only in the portrait. He described his grandmother in this lesson. How his grandmother was. His grandmother was very old and his face was wrinkled. His grandmother was hobbling about the house. Hobbling means walking unsteadily about the house, with one hand resting on her waist and the other hand was telling the beads of her rosary. That means she was telling the prayer song. She was constantly telling prayer song. Then he described how their relationship was in the city when they were in the village. They used to be constantly together. His grandmother used to get him up in the morning and used to take him bath in the morning, get him ready for school. She used to accompany him to the school because the school was attached with the temple. She went to the temple and she was reading scriptures and she used to feed dogs with stale chapatis. The author described how their relationship was in the city when they were living in the city. He said that when they were living in the city, though the author and his grandmother were in the same room, they did not speak often. They did not meet often. She rarely continued to wake him up in the morning and get him ready for school. He usually go to school by a bus. He go to an English school by a bus. The author told his grandmother about what was taught in the school. She was unhappy because there was no teaching about God. So she was unhappy. Okay, now we can see the remaining part of the lesson. When I went up to university, I was given a room of my own. The common link of friendship was snapped. My grandmother accepted her seclusion with resignation. In the beginning of the lesson, the author talked about how the relationship was when they were in the village. Then he talked about how their relationship was when they were in the city. When I went up to university, I was given a room of my own. In the city, they were in the same room, but they did not speak often. They did not meet often. Like that, he said. Now he was going to university for higher studies. When he was going to university, he was given a room of my own. When he was going to school, he was sharing his room with his grandmother. Now he was given a room of his own. He has a separate room now. The common link of friendship was snapped. இது பார்த்தீங்கன்னா வில்லேஜில் இருக்கிற பார்த்தீங்கன்னா தேவர் கான்ஸ்டன்ட்லி டுகெதர் தே ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. வேறு யாரும் பக்கத்தில் இல்லை, கூட இல்லை. அதனால் ரெண்டு பேரும் தேவர் வெரி ஃப்ரெண்ட்லி டுகெதர். ரெண்டு பேரும் ஒரே ஒரு எப்பயுமே கான்ஸ்டண்ட்டாக ஒரே இருக்க வேண்டியது. இது சிட்டிக்கு வந்தாங்க. சிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் வீட்லேயே தான் இருந்தேன், ஒரே ரூமில் இருந்தாங்க. ஆனால் ரெண்டு பேரும் அடிக்கடி பேச முடியல, பேசிட்டு இது பண்ண முடியல, ஃப்ரெண்ட்ஷிப் சரியாக இதாகலை. இப்போ பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி
ஸ்டடி பண்ண ஹையர் ஸ்டடிஸ் போகிறாரு. ஸோ த காமன் லிங்க் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் வாஸ் ஸ்னாப்டு. ஸ்னாப்டு மீன்ஸ் புரோக்கன். த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது அப்படியே குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறார். மை கிராண்ட் மதர் அக்செப்டட் ஹர் செக்லூஷன் வித் ரெசிக்னேஷன். நவ் ஷீ ஹேஸ் டு பி அலோன். இவருக்கு தனியாக ரூம் கொடுத்துட்றாங்க. இப்போ அவங்களுக்கு தனியாக ரூம் இருக்குது. ஸோ மை கிராண்ட் மதர் அக்செப்டட் ஹர் செக்லூசன், செக்லூசன் மீன்ஸ் தனிமை, வித் ரெசிக்னேஷன். மை கிராண்ட் மதர் அக்செப்டட் ஹர் செக்லூசன், செக்லூசன் மீன்ஸ் தனிமை, தனிமை, வித் ரெசிக்னேஷன். ரெசிக்னேஷன் மீன்ஸ் த ஸ்டேட் ஆஃப் அக்செப்டிங் தட் வி கான்ட் சேஞ்ச் இட். அதை சேஞ்ச் பண்ண முடியாது, வேறு வழி இல்லை. எப்படியும் தன்மையாக இருந்து தான் ஆகணும் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து அவர் யூனிவர்சிட்டி போயிட்டாரு. ரொம்ப ஹி ஹேட் க்ரோன் அப் ஆகிட்டார். அதனால் தனி ரூமு தனியாக இருக்கணும்னு விரும்புவார். அதனால் இங்கே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அந்த செக்லூசன். செக்லூசன் தனிமை. சி ரேர்லி லெஃப்ட் ஹர் ஸ்பின்னிங் வீல் டு டாக் டு எனி ஒன். ஃப்ரம் சன்ரைஸ் டு சன்செட் she sat by her wheel spinning and reciting prayers. Now what she was doing? From sunrise to sunset she sat by her spinning wheel. She was sitting by her spinning wheel from sunrise to sunset, from morning till evening she was using spinning wheel. Spinning wheel இது பண்ணுறேன். spinning wheel னா ராட்டை சுற்றிட்டு இருக்கிறேன். அந்த ராட்டை இதுக்காக நூல் நூக்கிறதுக்காக ராட்டை அது மாதிரி ஸ்பின்னிங் வீல் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் ரீசைட்டிங் ப்ரேயர்ஸ் வைல் சி வாஸ் ஸ்பின்னிங் த வீல். சி வாஸ் ரீசைட்டிங் ப்ரேயர்ஸ், ப்ரேயர்ஸ் அப்படியே ப்ரேயர் சாங் பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்லி இன் த ஆஃப்டர்நூன் சி ரிலாக்ஸ்ட் ஃபார் அ வைல் டு ஃபீட் த ஸ்பேரோஸ். ஒன்லி இன் த ஆஃப்டர்நூன் when the author was going to university they did not meet often and the author had a separate room. Now she was using spinning wheel from morning till evening varaikku spinning wheel use pandranga adhe mari while she is using spinning wheel she was reciting prayers ang padikitte irukkaranga adhe mari ana afternoon mattum dhaan enna pandranga she relaxed for a while. மணிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஸ்பின்னிங் வீல் தான் இது பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதான் சி ரிலாக்ஸ்ட் ஃபார் அ வாயில். வை சி வாஸ் டேக்கிங் ரெஸ்ட்டு டு ஃபீட் இஸ் ஃபேரோஸ். ஸ்பேரோஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்காக, ஃபீட் மீன்ஸ் சாப்பாடு கொடுக்குறது இதெல்லாம் அர்த்தம். சப்போஸ் யூஆர் ஃபெட் அப் பை யுவர் பேரண்ட்ஸ், யுவர் பேரண்ட்ஸ் ஃபீட் யூ, வி கேன் சே ஃபீட்னா சாப்பாடு கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறது, உணவு ஊட்டுறது, அதுக்கு தான் ஃபீடு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வென் சி வாஸ் இன் த வில்லேஜ் சி வாஸ் ஃபீடிங் டாக்ஸ். ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து ஹெல்ப் சப்பாத்தி இதெல்லாம் போட்டாங்கல்ல, ஃபீட் பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பேரோஸ்க்கு ஃபீட் பண்ணுறாங்க. ஸ்பேரோ மீன்ஸ் சிட்டுக்குருவி சொல்லுவோம்ல. வைல் சி சேட் இன் த வெராண்டா பிரேக்கிங் த பிரெட் இன் டு லிட்டில் பேட்ஸ் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் லிட்டில் பேர்ட்ஸ் கலெக்டட் ரவுண்ட் ஹர் creating a veritable bedlam of chirping. How she was feeding the sparrows is described. While she sat in the veranda, when she was feeding in the afternoon time for having some relaxation from the wheel spinning wheel irundhu konja relax pandradhukaga enna pandranga sparrows ku feed pandranga. இப்போ என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கிறது சொல்கிறாங்க. ஹவு சி வாஸ் ஃபீடிங் த ஸ்பேரோஸ். சி வாஸ் சிட்டிங் இன் த வராண்டாவில் உட்காந்துக்கிறாங்க. அண்டு சி வாஸ் பிரேக்கிங் த பிரெட், கையில் பிரெட்டு வச்சுருக்காங்க. அதை சி வாஸ் பிரேக்கிங் இன்ட்டு லிட்டில் பிட்ஸ், சின்ன சின்ன பிட்ஸை உடச்சி போடுறாங்க. ஏன்னா பெரிய பிரெட்டை போட்டோம்னா அது அதனால் அந்த ஸ்பேரோஸ் வந்து சரியாக சாப்பிட முடியாது. அதனால் சின்ன சின்ன இதை உடச்சி போடுறாங்க. அண்டு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் little birds collected around her. Na for this little piece of bread hundreds of little birds, little sparrows, okay, nariya sparrows, hundreds of sparrows varunga
வந்து என்ன பண்ணுது கலெக்டட் ரவுண்ட் ஹேர் அந்த இதை வந்து தேவேர் கல தஸ் ஸ்பேரோஸ் வேர் கலெக்டிங் த லிட்டில் பீஸ் ஆஃப் பிரெட்ஸ் அண்டு த ஸ்பேரோஸ் வேர் கிரியேட்டிங் ஏ வெரிட்டபிள் பெட்லாம் ஆஃப் சிரப்பிங் சிரப்பிங் மீன்ஸ் க்ரையிங் ஆஃப் த பேர்ட்ஸ் பேர்ட்ஸ் ஆர் சிரப்பிங் அந்த பேர்ட்ஸ் அப்படியே கத்துமாமா அது என்ன பண்ணுது பேர்ட்ஸ் கத்துறது எப்படி இருக்குமா வெரிட்டபிள் பெட்லாம் பெட்லாம் மீன்ஸ் கன்ஃபியூஷன் நாய்ஸி வெரிட்டபிள் வெரிட்டபிள் மீன்ஸ் மோர் இம்ப்ரெசிவ் அது கத்துறதே ஒரு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் சம் கேம் அண்ட் பர்ச்சுடு ஆன் ஹர் லெக்ஸ் அதர்ஸ் ஆன் ஹர் ஷோல்டர் சம் ஈவன் சேட் ஆன் ஹர் ஹெட் சம் ரெஃபர்ஸ் டு சம் ஸ்பேரோஸ் கேம் அண்ட் பர்ச்சுடு ஆன் ஹர் லெக்ஸ் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்பேரோஸ் வந்து சிவாஸ் ஃபீடிங் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்பேரோஸ் அதில் சில ஸ்பேரோஸ் என்ன பண்ணுது அவங்க மேலே வந்து உட்காந்துக்குது அதான் வந்து பேர்ச்சுடு ஆன் ஹர் லெக்ஸ் அவங்களோட லெக்கில் மேலே வந்து உட்காந்து அந்த அளவுக்கு த ஸ்பேரோஸ் வெரி வெரி ஃபாண்ட் ஆஃப் ஹிம் ஸ்பேரோஸ் ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த ஃபாண்ட்னஸ் வளருது அதர்ஸ் ஆன் ஹர் ஷோல்டர் சில ஸ்பேரோஸ் என்ன பண்ணுது ஷோல்டரில் உட்காந்துக்கிறோமா சம் ஈவன் சேட் ஆன் ஹர் ஹெட் ஹெட்டில் கூட வந்து உட்காந்துக்கு அப்படிங்கிறாங்க She smiled, but never shooed them away. It used to be the happiest half hour of the day for her. The sparrows were sitting on her legs. Even some sparrows were sitting on her head. How they were not afraid of her. How they were very fond of her. இப்படியும் யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா sparrows எல்லாம் பயந்துட்டு போகும் இது பண்ணும் ஆனால் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் How they were very fond. The sparrows எல்லாம் ரொம்ப ஃபாண்டாக இருக்குங்க மேலே She smiled, but never shooed them away. She smiled off. அதை பார்த்து சிரிக்கிறாங்க அந்த ஸ்பேரோஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசமாக வந்து அவங்க மேலே வந்து லெக்ஸ் ஷோல்டர்லாம் வந்து உட்காரத பார்த்தோன்னா She was smiling, but never shooed them away. போ அப்படின்னு துரத்து விடுறது கிடையாது நம்ம என்ன பண்ணுவோம் பேர்ட்ஸு இதெல்லாம் பார்த்தோம்னா துரத்தி விடுறது இந்த மாதிரி ஃபீல் துரத்தி விட்டுருவோம் இல்லைன்னா அதை அதை கண்டுக்கவே மாட்டான் கொஞ்சம் கூட இது பண்ண ஃபீல் பண்ண மாட்டான் இப்போல்லாம் யாருமே முதல்லாம் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்க்கு இதுக்கெல்லாம் ஏதாவது சோறு வைப்பாங்க இது பண்ணுவாங்க இப்போல்லாம் அந்த மாதிரி ஹேபிட் யாருக்கிட்டையும் இல்லை நெவர் ஷூட் தம் அவே ஷூட் மீன்ஸ் ட்ரைவ் தம் வே துரத்தி விடுறது கிடையாது அவங்க எப்பயுமே அந்த பேர்ட்ஸ் துரத்துனது கிடையாதுங்கிறாங்க இட் யூஸ் டு பி த ஹாப்பியஸ்ட் ஹாஃப் ஹவர் ஆஃப் த டே ஃபார் ஹர் இட் வாஸ் ஹர் ஹாப்பியஸ்ட் ஹாஃப் ஹவர் ஆஃப் த டே ஃபார் ஹர் When she was in the city, it is the happiest her for her. City இருக்கிறப்ப இதுதான் ரொம்ப ஹாப்பியஸ்ட்டாக ஃபீல் பண்ண அது ஹாஃப் அன் அவர் அது மட்டும்தான் மற்றபடி ஸ்பின்னிங் வீல் இருக்கிறாங்க இது அதெல்லாம் ஹாப்பியாக அவங்களுக்கு தெரியல இந்த ஃபீடிங் ஸ்பேரோஸ் ஃபார் ஹாஃப் அன் அவர் டெய்லி இட் வாஸ் ஹர் ஹாப்பியஸ்ட் ஹவர் அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க When I decided to go abroad for further studies, I was sure My grandmother would be upset. I would be away for 5 years and at her age, one could never tell, but my grandmother could. She was not even sentimental. She came to leave me at the railway station, but did not talk or show any emotion. When I decided to go abroad for further studies, now, in the last page, he said that He was studying in university. Now he was going to foreign countries, abroad. Abroad means foreign country. For his further studies. அதுக்கப்புறம் படிக்க விரும்புகிறார் I was sure my grandmother would be upset. He was certain that. He was நல்லா தெரியுது என்னது His grandmother would be upset. எப்படி grandmother upset ஆகிடும் ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் கிராண்ட்சனை பார்க்குறதுக்கு சான்ஸ் இல்லை வாய்ப்பே இல்லை அப்படின்னு அதாவது இதுக்கப்புறம் இப்போ இனிமேல் பார்க்குறது கஷ்டம் இனிமேல் ஏன்னா ஃபாரின் போயிடுறாரு அதுக்கப்புறம் மீட் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிறேன் அதுமெல்லாம் பார்த்தீங்கன்னா சி வாஸ் வெரி ஓல்டேஜும் கூட ஓல்டேஜ் அப்படிங்கிறப்ப இவர் அப்ராட்ல ஒரு 2 or 3 இயர்ஸ் இல்லை 4 இயர்ஸ் படிச்சுட்டு இருப்பார் அந்த டைமில் இவங்களுக்கு என்ன வேணாலும் ஆகலாம் அதனால் அந்த பயத்தில் கூட அப்செட்டாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறார் ஐ வுட் பி அவே ஃபார் 5 இயர்ஸ் அதான் சொல்கிறேன் 5 இயர்ஸ் அங்கே ஐ வாஸ் இன் த அப்ராட்ங்கிறார்
and at her age, one could never tell. One could never tell. அந்த ஏஜில் பேசக்கூட முடியாது அப்படிங்கிறார். பட் மை கிராண்ட் மதர் குட். ஆனால் எங்கள் கிராண்ட் மதர் பேசினேன். ஷி வாஸ் நாட் ஈவன் சென்டிமெண்டல். ஷி கேம் டு லீவ் மீ அட் த ரயில்வே ஸ்டேஷன் பட் இட் நாட் டாக் ஆர் ஷோ எனி எமோஷன். ஷி வாஸ் நாட் ஈவன் சென்டிமெண்டல். ஷி டிட் நாட் ஷோ எனி சென்டிமெண்டல் எமோஷன். எமோஷனை காட்டல. இப்போ வென் ஷி வாஸ் சென்டிங் ஆஃப் ஹர் கிராண்ட்சன், கிராண்ட்சனை சென்ட் ஆஃப் பண்ணுறப்ப, என்னது ஃப்ளைட்டுக்கு அனுப்புகிறப்ப, ஏர் ஸ்டேஷனில் சென்ட் ஆஃப் பண்ணுறப்ப சென்டிமெண்டலாக அவங்களோட எமோஷனை கொஞ்சம் கூட காட்டல, எதுவும் ஃபீல் பண்ணல. ஃபீலிங் ஃபீல் பண்ணியிருந்துருப்பாங்க, ஆனால் அந்த ஃபீலிங்கை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணல. இந்த மாதிரி பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னு, வேற கிராண்ட்சனை பிரிஞ்சு போகிறேன் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் இருந்திருக்கும். பட் ஷி டிஸ் நாட் ஷோ தட் எமோஷன். அதான் ஷி கேம் டு லீவ் மீ அட் த ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன் வந்து என்ன ட்ராப் பண்ணுறதுக்கு வர்றாங்க, சென்டாக பண்ணுறதுக்கு. பட் இட் நாட் டாக் ஆர் ஷோ எனி, பேசவும் கிடையாது, ஆனால் அதேமாதிரி எந்த எமோஷனும் காட்டல, பேச கிடையாது. எது நல்லா பார்த்து பத்திரமா போயிட்டு வைப்பா, எது இந்த மாதிரி எதுவுமே சொல்லல. ஹாப்பி ஜேர்னி அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. பட் என்ன பண்ணுறாங்க, ஹர் லிப்ஸ் மூவ்ட் இன் ப்ரேயர், ஹர் மைண்ட் வாஸ் லாஸ்ட் இன் ப்ரேயர். ஹர் லிப்ஸ் மூவ்ட் இன் ப்ரேயர். இப்போ என்ன ஆயிடுச்சு, அவரோட லிப்ஸ் அப்படியே அப்போ கூட என்னது, ஷி வாஸ் சேயிங் ப்ரேயர், ப்ரேயர் பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. த ஹர் மைண்ட் வாஸ் லாஸ்ட் இன் ப்ரேயர், ப்ரேயரில் அப்படியே அவரோட மைண்ட் இருக்குது. ஹர் ஃபிங்கர்ஸ் வேர் பிஸி டெல்லிங் த பீட்ஸ் ஆஃப் ஹர் ரோசரி. ஈவன் ஷி வாஸ் சென்டிங் ஹர் கிராண்ட்சன், கிராண்ட்சனை வந்து, அது ஷி வாஸ் வெரி ஓல்டு ஏஜ் அந்த டைம்லேயும் என்ன பண்ணுறாங்க, கிராண்ட்சனு அப்ராடு போகிறாரு அப்படிங்கிறத சென்டாக பண்ணுறதுக்காக போகிறாங்க, சென்டாக பண்ணுறதுக்காக போகிறாங்க. அந்த அந்த ரொம்ப ஓல்டேஜ், ஆனால் போகிறது இந்த மாதிரி ஓல்டேஜில் அங்கே சென்டாக பண்ண போவாங்களான்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு வீக்காக இருந்திருப்பாங்க. ஆனால் வீக்கு போகிறாங்க, போய் அங்கேயும் என்ன பண்ணுறாங்க, ஷி சென்ட் ஹர் சென்ட் ஆஃப் ஹர் சன் சென்டாக பண்ணுறாங்க. பண்ணுற பார்த்தீங்கன்னா ஹர் ஃபிங்கர்ஸ் வேறு பிஸி, அப்பயும் பிஸி டெல்லிங் த பீட்ஸ் ஆஃப் ஹர் ரோசரி, ப்ரேயர் பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. சைலண்ட்லி ஷி கிஸ்டு மை ஃபோர்ஹெட் வென் ஐ லெஃப்ட். ஐ செரிஷ் த மாய்ஸ்ட் இம்ப்ரிண்ட் ஆஸ் ஃபர் ஹேவ்ஸ் த லாஸ்ட் சைன் ஆஃப் ஃபிசிக்கல் கான்டாக்ட் பிட்வீன் அஸ். சைலண்ட்லி ஷி கிஸ்டு மை ஃபோர்ஹெட், எதுவுமே பேச கிடையாது. ஷி டி நாட் டாக் டு எனி வேர்ட்ஸ், எந்த எதுவுமே பேச கிடையாது. ஷி கிஸ்ட் மை ஃபோர்ஹெட், என்ன எனக்கு என்ன வென் ஐ வென்ட் வென் ஐ வென்ட் ஃபார் வென் ஐ வென்ட் அப்ராட் ஷி கிஸ்ட் மை ஃபோர்ஹெட். வென் ஐ லெஃப்ட் ஐ செரிஸ் த மாய்ஸ்ட் இம்ப்ரிண்ட் ஆஸ் ஃபர் ஹேப்ஸ் த லாஸ்ட் சைன் ஆஃப் ஃபிசிக்கல் கான்டாக்ட். இதான் மாய்ஸ், ஐ செரிஸ் த மாய்ஸ்ட் இம்ப்ரிண்ட் வென் ஐ லெஃப்ட் த வென் ஐ லெஃப்ட் இந்தியா, இந்தியா விட்டு போகிறேன். ஐ செரிஸ்டு, அந்த செரிஸ்டு மீன்ஸ் அந்த இது, அந்த எண்ணத்தை அப்படியே இது பண்ணிக்கிறது. செரிஸ்டு மீன்ஸ் லாங்கிங், ஐ லாங்குடு, ரொம்ப விரும்புறது. மாய்ஸ்ட் இம்ப்ரிண்ட், ஹியர் மாய்ஸ்ட் இம்ப்ரிஸ்ட் மீன்ஸ் இம்ப்ரிண்ட்னு அதை அச்சு படிக்கிறது. மாய்ஸ்ட் அப்படின்னா ஈரம். எது சொல்கிறாங்க அப்படின்னா, ஷி கிஸ்டு, அங்கே கிராண்ட் மதர் வந்து கிஸ் பண்ணுறாங்கல்ல, அதை வந்து அப்படியே அதை அந்த மைண்டில் அப்படியே இது பண்ணிக்கிறார். அதான் லாஸ்ட்டு சைன் ஆஃப் ஃபிசிக்கல் கான்டாக்ட், அதான் இங்கே வந்து ரொம்ப மீட் பண்ணணுது அப்படிங்கிற லாஸ்ட்டாக அந்த என்ன கடைசியாக கிஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறார். தட் வாஸ் த லாஸ்ட் டைம் ஷி கிஸ்ட் மை ஃபோர்ஹெட் அப்படிங்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜ் ஹவு தேர் ரிலேஷன்ஷிப், எவ்வளோ ஃபாஸ்டமாக இருந்தாங்க, எப்படி கான்ஸ்டண்ட்டாக டுகெதர் இருந்தாங்க, அதேமாதிரி சிட்டியில் எப்படி இருந்தாங்க, இப்போ வந்து அப்ராடு போகிறப்ப எப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட மீட்டிங் மீட் பண்ணுறது இதெல்லாம் குறையுது, அவ்வளோதான். என்ன வில்லேஜில் இருக்கிறப்ப அவங்க மீட் பண்ணுறதுக்கு பேசுகிறதுக்கு ரொம்ப நேரம் இருந்தது, அதுதான். அதேமாரி சிட்டிக்கு வர்றப்ப அந்த இது நேரம் அப்படியே குறைஞ்சிருச்சு, ஒரே ரூமில் இருந்தாலும் அந்த இதெல்லாம் குறைஞ்சிருச்சு. இவர் அப்படியே ஸ்கூலுக்கு போகிறாரு, அந்த இதில் பிஸியாக இருந்துடுறாரு. யூனிவர்சிட்டிக்கு போனப்போ பார்த்திங்கன்னா தனி ரூம் வந்துடுது ரெண்டு பேர்த்துக்கு, அதனால் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரேராக இருக்குது. இப்போ அப்ராடு போகிறாரு, மீட் பண்ணுறதே கஷ்டம். இருந்தாலும் பாருங்கள், அது அப்ராடு போகிறப்ப கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, ஷி கேம் டு த ரயில்வே ஸ்டேஷன் டு சென்ட் ஹிம் ஆஃப்,
சென்டா பண்ணுறதுக்காக வந்துடுறாங்க. அப்போ என்னது எந்தெந்த என்ன தான் மீட் பண்ணலினாலும் அவங்களோட அந்த பாசம் இருக்குது இல்லாமல் கிடையாது. அந்த அவங்களோட லவ் கைண்ட் ரிலேஷன்ஷிப், லவ்விங் ரிலேஷன்ஷிப் வித் ஹிஸ் கிராண்ட் சன் அப்படியே தான் இருக்குது. அதுதான் சொல்ல வர்றாருங்க. பட் தட் வாஸ் நாட் ஸோ. ஆஃப்டர் 5 இயர்ஸ் ஐ கேம் பேக் ஹோம், வாஸ் மெட் பை ஹர் அட் த ஸ்டேஷன். ஷி டிட் நாட் லுக் எ டே ஓல்டர், ஷி ஸ்டில் ஹேட் நோ டைம் ஃபார் வேர்ட்ஸ். வைல் ஷி கிளாஸ்ப்டு மீ இன் ஹர் ஆர்ம்ஸ், ஐ குட் ஹியர் ஹர் ரீசைட்டிங் ஹர் ப்ரேயர்ஸ். ஈவன் ஆன் த ஃபர்ஸ்ட் டே ஆஃப் மை அரைவல், ஹர் ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்ஸ் வேர் வித் ஹர் ஸ்பேரோஸ், ஹோம் ஷி ஃபெட் லாங்கர் அண்ட் வித் ஃப்ரிவலஸ் ரிவ்யூஸ். பட் தட் வாஸ் நாட் ஸோ. ஆஃப்டர் 5 இயர்ஸ் ஐ கேம் பேக் ஹோம் அண்ட் வாஸ் மெட் பை ஹர் அட் த ஸ்டேஷன். பட் தட் வாஸ் நாட் ஸோ. தட் ரெஃபர்ஸ் டு ஐ தாட் தட் ஷீ கிஸ்ட் மீ லாஸ்ட் வென் ஐ வென்ட் ஃபார் அப்ராட். அப்ராட் போகிறப்ப வந்து எனக்கு கிஸ் பண்ணாங்க, அதுதான் கரெக்ட் லாஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்படி ஏன்னா 5 இயர்ஸ் போகிறாங்க, இவங்க ஓல்ட் ஏஜாக இருக்காங்களா, சி மைட் பி டெட் அப்படின்லாம் நினச்சிட்டு போகிறார். ஆனால் அப்படி இல்லை அப்படிங்கிறார். ஆஃப்டர் 5 இயர்ஸ் ஐ கேம் பேக் ஹோம், 5 இயர்ஸ் கழித்து ஹீ ரிட்டர்ன்டு இந்தியா. அப்போயும் என்ன ஷி வாஸ் மெட் பை ஹர் அட் த அப்பயும் ரிசீவ் பண்ண, ஷி கேம் டு த ஸ்டேஷன் டு ரிசீவ் மீ, ரிசீவ் பண்ணுறதுக்காக ஸ்டேஷன் வந்திருக்காங்க 5 இயர்ஸ் கழிச்சும். ஷி டிட் நாட் லுக் எ டே ஓல்டர், அப்பயும் அதே ஏஜில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ஷி ஸ்டில் ஹேர் நோ டைம் ஃபார் வேர்ட்ஸ் அண்ட் வைல் ஷி கிளாஸ்ப்டு மீ இன் ஹர் ஆர்ம்ஸ், ஐ குட் ஹியர் ஹேர் ரீசைட்டிங் ஹேர் ப்ரேயர்ஸ். ஷி ஸ்டில் ஹேர் நோ டைம் ஃபார் வென் ஷி வாஸ் சென்டிங் மீ ஆஃப் டு ஆஃப் ஃபார் அப்ராட். அப்ராடுக்கு அனுப்புகிறப்பையும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசலை, ஜஸ்ட் ஷி கிஸ்ட் மை ஃபோர் ஹெட் அப்படின்னா பேசலை. ஆனால் அவங்களோட பேசலை அப்படிங்கிறதுக்காக அவங்களோட எக்ஸ்ப்ரெஷனே எமோஷனே வெளிக்காட்டலை. ஆனால் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க, அதாவது கிராண்ட்ஸன் பிரிஞ்சு போகிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போயும் ஷி டிட் நாட் ஷோ ஹர் எமோஷனை காட்ட கிடையாது. ஷி ஸ்டில் ஹேட் நோ டைம் ஃபார் வேர்ட்ஸ், எதுவுமே பேசலை. வைல் ஷி கிளாஸ்ப்டுமே இன் ஹர் ஆர்ம்ஸ், கையை அப்படியே இறுக்க பிடிக்கிறாங்க. கிளாஸ்ப்டு மீன்ஸ் ஹோல்டு டைட்லி, என்னோட கையை அப்படியே பிடிக்கிறாங்க. அப்படி பிடிக்கிற பார்த்தீங்கன்னா ஐ குட் ஹியர் ஹேர் ரீசைட்டிங், அப்படியே என்ன பண்ணுறாங்க, ஐ குட் ஹியர் ஹேர் அப்படியே கையை இறுக்கி பிடிக்கிற போது அப்படியே ஷி வாஸ் ரீசைட்டிங் ஹேர் ப்ரேயர், ப்ரேயர் பாடுறத கேட்க முடிஞ்சது அப்படிங்கிறார். அப்பயும் ப்ரேயர் பாடிட்டு இருக்கிறாங்க. ஈவன் ஆன் த ஃபர்ஸ்ட் டே ஆஃப் மை அரைவல், ஹர் ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்ஸ் வேர் வித் ஹர் ஸ்பேரோஸ், ஹூம் ஷி ஃபெட் லாங்கர் அண்ட் வித் ஃப்ரிவலஸ் ரிவ்யூஸ். ஈவன் த ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஹர் அரைவல், ஆஃப்டர் மை அரைவல் ஃப்ரம் தி அப்ராட்ல இருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர் ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்ஸ் வேர் வித் ஹர் ஸ்பேரோஸ், ஷி ஃபெல்ட் வெரி ஹாப்பி டு ஃபீட் த ஸ்பேரோஸ், தட் வாஸ் ஹர் ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்ஸுங்கிறார். ஹாப்பியஸ்ட் மீன்ஸ் வெரி ஹாப்பி மொமெண்ட்ஸ் டைம், ரொம்ப ஹாப்பியஸ்ட் டைம் அப்படின்னா அதுதான். ஹூம் ஷி ஃபெட் லாங்கர், ஷி ஃபெட் ஸ்பேரோஸ் வெரி லாங்கர் அண்ட் வித் ஃப்ரிவலஸ் ரிவ்யூஸ். அதை ஃபீட் பண்ணுறப்ப எப்படி பண்ணுறாங்க, ஃப்ரிவலஸ் ரிவ்யூஸ், ஃப்ரிவலஸ் மீன்ஸ் நாட் சீரியஸ், ரிவ்யூஸ்னால் அப்படியே திட்டுறது, செல்லமாக திட்டுறது, இந்த மாதிரி பண்ணுறாங்க. ரொம்ப கோபத்தில் விரட்டுறது இந்த மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப அப்படி செல்லமாக இது பண்ணி பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு ஷி வாஸ் ஃபீடிங் ஸ்பேரோஸ். இன் த ஈவினிங் எ சேஞ்ச் கேம் ஓவர் ஹர், ஷி டிட் நாட் ப்ரே, ஷி கலெக்டட் விமன் ஆஃப் த நெய்பர்ஹுட், காட் அண்ட் ஓல்டு ட்ரம் அண்ட் ஸ்டார்ட் அவுட் டு ஸ்விங். ஃபார் செவரல் அவர்ஸ் ஷி தம்ப்ட் த சேகிங் ஸ்கின்ஸ் ஆஃப் தி டைலபேட்டட் drum and sang of the homecoming of warriors. We had to persuade her to stop to avoid overstraining. That was the first time since I had known her that she did not pray. இதில் பார்த்தீங்கன்னா when she was in the
வில்லேஜில் இருக்கிறப்பே சரி, சிட்டிக்கு இருக்கிறப்ப, இவர் யூனிவர்சிட்டி போகிறப்ப சரி, அப்ராடு போயிட்டு திரும்பி வந்ததுக்கப்புறம் சரி, சிவா ஒரே இதை ஒரு இது மட்டும் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சிவா ஸ்ரீ சேட்டிங் ப்ரேயர் ப்ரேயர் பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்களோட ப்ரேயர் எப்பயுமே கண்டினியூஸாக ப்ரேயர் பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் இங்கே சொல்கிறார். இன் தி ஈவினிங் எ சேஞ்ச் கேம் ஓவர் ஹேர், என்னது, ஒயில் சிவாஸ் இன் த ஸ்பின்னிங் வீல், ஒயில் சிவாஸ் யூஸிங் த ஸ்பின்னிங் வீல், சிவாஸ் ரீசெடிங் ப்ரேயர்ஸ். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் வருது ஈவினிங் டைம். என்ன அப்படின்னா, சி டிட் நாட் ப்ரே, அந்த ஈவினிங்கில் ப்ரே பண்ணல அவங்க. ப்ரே பண்ண என்ன பண்ணுறாங்க, சி கலெக்டட் த விமன் ஆஃப் த நெய்பர்ஹுட், நெய்பர்ஹுட் விமனை கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது சி கால்ட் த நெய்பர்ஹுட் விமன், பக்கத்தில் இருக்கிற விமன்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. காட்டன் ஓல்டு ட்ரம், கையில் என்னது ஒரு ஓல்டு ட்ரம் வச்சுக்கிறாங்க. ஸ்டார்டட் டு சிங், ட்ரம்ஸை பீட் பண்ணிக்கிட்டு சிவா சிங்கிங் பாட்டு பாடுறாங்க. ஃபார் செவரல் ஹவர்ஸ், தென் அது ஃபார் 4 or 5 hours, 3 or 2 hours, 4 or 5 hours, ரொம்ப நேரம் சிவாஸ் தம்பிங் த சேகிங் ஸ்கின்ஸ் ஆஃப் த டைலப்டேட் ட்ரம். டைலப்டேட் மீன்ஸ் டேமேஜ்டு. அந்த ட்ரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்குது. அந்த ட்ரம்மில் ட்ரம் பீட் பண்ணிட்டுறேன், ட்ரம்ஸை பீட் பண்ணிகிட்ருக்குறேன் ஃபார் செவல் ஹவர்ஸ். அண்டு சிவா சிங்கிங், சிவா சிங்கிங் சேங் ஆஃப் த ஹோம் கம்மிங் ஆஃப் வாரியர்ஸ். வாரியர்ஸ்னால் சோல்ஜர்ஸ் வீட்டுக்கு வர்றப்போ வந்து அவங்களோட வர்றப்போ ரொம்ப தே வுட் பி வெரி ட்ரையம்பன்ட்லி தே வுட் பி கம்மிங். அதை வந்து இப்போ அப்படியே பாட்டு பாடி வரவேற்கிற மாதிரி த ஹோம் கம்மிங் ஆஃப் வாரியர்ஸை பற்றி பாடுறாரு. வி ஹேட் டு பர்சுவேடு ஹோம் கம்மிங் ஆஃப் வாரியர்ஸ். வாரியர்ஸ்னால் சோல்ஜர்ஸ் வந்து அதாவது வாரில் வின் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு திரும்பி வர்றப்போ வந்து ரொம்ப வாரில் வின் பண்ணுறப்ப ரொம்ப சந்தோஷமாக வருவாங்க. வர்றப்ப எப்படி வருவாங்க, ஒரு பாட்டு பாடிக்கிட்டு அந்த மாதிரி வருவாங்க. அதை பற்றி பாடுறாரு. வி ஹேட் டு பர்சுவேடு ஹேர் டு ஸ்டாப் டு அவாய்டு ஓவர் ஸ்ட்ரெயினிங், என்னது, வி ஹேட் டு பர்சுவேடு மீன்ஸ் ஆஸ்க், ஃபோர்ஸ் ஹர், வி ஹேட் டு ஃபோர்ஸ் ஹர் டு ஸ்டாப் கேட்க வேண்டியது. இந்த இது டு அவாய்ட் ஓவர் ஸ்ட்ரெயினிங், ஓவர் ஸ்ட்ரெயினிங் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறாங்கள்ல, ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிற மாதிரி. வி ஹேட் டு பர்சுவேட் ஆஸ்க் ஹர் ஹியர், வி ஹேட் டு ஃபோர்ஸ் ஹர் டு ஸ்டாப் டு அவாய்ட் ஓவர் ஸ்ட்ரெயினிங், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறாங்கள்ல, ஸ்ட்ரெயினிங் அப்படின்னா நம்ம ரிஸ்க் எடுக்கிறது அந்த மாதிரி. என்ன அப்படின்னா, திஸ் ஹர் ஏஜ் இஸ் வெரி ஓல்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்ஸும் பார்த்தீங்கன்னா ஓல்டு ட்ரம்ஸ், டேமேஜ் ட்ரம்ஸ். அப்போ அதில் சத்தம் வரணும் அப்படின்னா ரொம்ப வேகமாக பீட் பண்ணணும். அதே மாதிரி பாடுறாங்க, ரொம்ப பாடுறதுனா சைலண்ட்டாக பாடல, ரொம்ப வாய்விட்டு பாடுறாங்க. அப்போ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், வேண்டாம் ஃபீல் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காது அப்படின்னு சொல்கிறோம். தட் வாஸ் த ஃபஸ்ட் டைம் since I had known her that she did not pray. The author said that he knew her for 20 years எனக்கு தெரியுங்கிற, அதாவது நான் பிறந்தது வந்து அந்த 20 years பார்த்தீங்கன்னா அதான் சின்ஸ் ஐ ஹேட் நோன் ஹர், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தட் வாஸ் த ஃபஸ்ட் டைம் ஷி டிட் நாட் ப்ரே, அன்னைக்கு தான் ப்ரே பண்ணாமல் இருந்தாங்க அப்படிங்கிறார். த நெக்ஸ்ட் மார்னிங் ஷி வாஸ் டேக்கன் இல், இட் வாஸ் அ மைல்டு ஃபீவர் த டாக்டர் டோல்டு. It was a mild fever, the doctor told us that it would go, but my grandmother thought differently. She told us that her end was near. She said that since only a few hours before the close of the last chapter of her life, she had omitted to pray. She was not going to waste any more time talking to us. Yet, the next morning she was taken ill. She was ill the next morning, the very next morning, அதாவது இப்போ after beating the drums எல்லாம் பீட் பண்ணிட்டு ரொம்ப சத்தமாக விமன் ஆஃப் த நெய்பர்ஹுட் எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ட்ரம் பீட் பண்ணிக்கிட்டு பாட் பாடிட்டு இருக்கிறாங்க, ஒரு சந்தோஷமாக இது பண்ணிகிட்ருக்கேன். அது வெரி நெக்ஸ்ட் மார்னிங்கு என்ன ஆயிடுச்சு, she was ill. ஆனால் ஸோ இட் வாஸ் அ மைல்டு ஃபீவர், ஃபீவர் வந்துடுது.
மைல்டாக தான் இருக்குது, மைல்டுனா ரொம்ப ஒரு கொஞ்சமாக தான் ஃபீவர் குறைவாக தான் இருக்குது. அண்ட் த டாக்டர் டோல்டஸ், டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா இட் வுட் கோ, த டாக்டர் டோல்டஸ் தட் இட் வுட் கோ, கண்டிப்பாக த ஃபீவர் வுட் பி க்யூர்டு அப்படிங்கிறார். பட் மை கிராண்ட் மதர் தாட் டிஃப்ரெண்ட்லி, ஆனால் கிராண்ட் மதர் வந்து என்ன நினைக்கிறாங்க, டிஃப்ரெண்ட்டாக நினச்சிருக்கிறாங்க. அதாவது டாக்டர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபீவர் வந்து க்யூர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கிராண்ட் மதர் டிஃப்ரெண்ட்டாக அதாவது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவ்வளோதான் என்னோடய லைஃப் மை லைஃப் வுட் பி எண்ட் அப்படின்னு அந்த மாதிரி திங்க் பண்ணுறாங்க. அதான் சொல்கிறார், ஷி டோல்டஸ் தேட், என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்கிறார், ஷி டோல்டஸ் தேட் ஹர் எண்ட் வாஸ் நியர், டாக்டர் வந்து ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஆனால் கிராண்ட் மதர் புரிஞ்சுக்கிறாங்க, என்னோடய எண்டு வந்து எண்டு வாஸ் நியர், ஐ எம் கோயிங் டு டெட் அப்படிங்கிறாங்க, ஐ எம் கோயிங் டு டை அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஷி செட் தேட் சின்ஸ் ஒன்லி எ ஃபியூ இயர்ஸ் பிஃபோர் த க்ளோஸ் ஆஃப் த லாஸ்ட் சாப்டர் ஆஃப் ஹர் லைஃப் ஷி ஹேட் ஒமிட்டட் டு ப்ரே. ஒன்லி தி எ ஃபியூ இயர்ஸ் பிஃபோர் த க்ளோஸ் ஆஃப் த லாஸ்ட் சாப்டர் ஆஃப் ஹர் லைஃப், த க்ளோஸ் ஆஃப் தி லாஸ்ட் சாப்டர் ஆஃப் என்னோடய லைஃப்பில் கொஞ்சம் நேரம் முன்னாடி தான் என்ன பண்ணியிருந்தேன், ஷீ ஹேட் ஒமிட்டட் டு ப்ரே, ஒமிட்டட் மீன்ஸ் ஒமிட்டட், ஷீ டிட் நாட் ப்ரே, ஒமிட் ஒமிட்னா என்ன சொல்கிறது, ஒமிட்டட் த ஆண்டனிம் இஸ் இன்க்ளூடட். இது கேட்பாங்க இன்க்ளூட், ஒமிட்டட் ஆண்டனிம் கேட்பாங்க இன்க்ளூடட், ஒமிட்டட்னு இந்த இடத்துல ரெஃப்யூஸ்டு சொல்லலாம், ரெஃப்யூஸ்டு இந்த மாதிரி சொல்லலாம். அப்போ லாஸ்ட் ஃபியூர்ஸ் ஆஃப் தி ஹர் லைஃப், அதோட லைஃப்பில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் என்ன பண்ணல அப்படின்னா ப்ரே பண்ணாமல் இருந்திருந்தாங்க. அதை சொல்கிறாங்க, ஷி வாஸ் நாட் கோயிங் டு வேஸ்ட் எனி மோர் டைம் டாக்கிங் டு அஸ், அடுத்தது எங்களோட பேசிட்டு இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. அதை ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரொம்ப நேரம் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் ஹவர்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஷி வாஸ் பீட்டிங் ட்ரம்ஸை பீட் பண்ணிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, உங்களோட பேசிக்கிட்டு இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, எதுக்கு, ஐ ஹாவ் டு ப்ரே, ப்ரே பண்ணணும் அப்படின்னு ஃபீல் சொல்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க, ஷி வாஸ் நாட் கோயிங் டு வேஸ்ட் எனி மோர் டைம் டாக்கிங் டு அஸ், எங்களோட பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலைங்கிறாங்க. வி ப்ரொட்டஸ்டட் பட் ஷி இக்னோர்ட் அவர் ப்ரொட்டஸ்ட், ஷி லே பீஸ்ஃபுல்லி இன் பெட் ப்ரேயிங் அண்ட் டெல்லிங் ஹர் பீட்ஸ், ஈவன் பிஃபோர் வி குட் சஸ்பெக்ட் ஹர் லிப்ஸ் ஸ்டாப்ட் மூவிங் அந்த ரோசரி ஃபெல் ஃப்ரம் ஹர் லைஃப் லெஸ் ஃபிங்கர்ஸ், எ பீஸ்ஃபுல் பேலர் ஸ்ப்ரெட் ஆன் ஹர் ஃபேஸ் அண்ட் வி நியூ தட் ஷி வாஸ் டெட். அதான் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்களோட பேசிகிட்டு எங்களோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, உடனே என்ன சொல்கிறாங்க, நான் உங்களோட பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுவோம்ல, ஒரு லாஸ்ட்டு லாஸ்ட் பார்ட் ஆஃப் மை லைஃபு, அதை வந்து என்ன பண்ணுறேன், ப்ரேயர் பண்ணணும், ப்ரேயர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிறாங்க, ப்ரேயர் பண்ணணும் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வி ப்ரொட்டஸ்டட், ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்கும்ல ப்ரேயர் பண்ணியிருந்தேன், அதனால் வேண்டாம் அப்படின்னு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறோம், ப்ரொட்டஸ்ட்னா அப்போஸ்ட், வி அப்போஸ்ட் ஹேர் நாட் டு ப்ரே, பட் ஷி இக்னோர்டு அவர் ப்ரொட்டஸ்ட், ஷி இக்னோர்டு மீன்ஸ் ஷி ரெஃப்யூஸ்டு, கண்டுக்கல, ஷி ரெஃப்யூஸ்ட் அவர் ப்ரொட்டஸ்ட், நாங்கள் சொல்கிறத கேட்கல, ஷி லே பீஸ்ஃபுல்லி இன் பெட் ப்ரேயிங் அப்படி என்ன பண்ணுறாங்க, ஷி லே மீன்ஸ் லை லே, லை லே, லை மீன்ஸ் பீயிங் இன் ஏ ஹரிசாண்ட் பொசிஷன், அப்படியே படுத்துருக்கிறது, அந்த பெட்டில் படுத்துருக்காங்க, லை லே லேன், லை லே லேன், இதே லே லெய்டு லெய்டு, லே மீன்ஸ் புட் டவுன் சம்திங், ஹீ லெய்டு த புக் ஆன் த டேபிள் ஹியர் தட் இஸ் லே லெய்டு ஹியர், லே லையோட பாஸ்ட் டென்ஸு லே, இப்போ ஷி வாஸ் லையிங் இன் த பெட்டு பீஸ்ஃபுல்லி அப்படியே படுத்துருக்காங்க. அப்புறம் வென் ஷி வாஸ் லையிங் இன் த பெட்டு ஷி வாஸ் ப்ரேயிங் அண்ட் டெல்லிங் ஹர் பீட்ஸ், இந்த பீட்ஸை வச்சுட்டு அப்படியே ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. Even before we could suspect, her lips stopped moving and the rosary fell from her lifeless fingers. Even before we could suspect means we could doubt, நாங்கள் டவுட் ஆகிறதுக்கு முன்னாடியே அப்படிங்கிறார். அதாவது என்ன ஆயிடுச்சு, ஹர் லிப்ஸ் ஸ்டாப்டு மூவிங், இப்படியே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே படுத்திருந்தாங்கல்ல, என்ன ஆயிடுச்சுன்னா ஹர் லிப்ஸ் ஸ்டாப்டு, அப்படியே லிப்ஸ் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சுங்கிறாங்க.
அண்ட் த ரோசரி ஃபெல் ஃப்ரம் ஹர் லைஃப்லெஸ் ஃபிங்கர்ஸ். கையில் அந்த இது வச்சுருந்த ஒரு பாசி மாதிரி வச்சு இப்போ இது பண்ணிட்டு இருந்தேன், அதை வச்சு தான் ப்ரே பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த ரோசரி அப்படியே கீழே விழுந்துருச்சு அப்படிங்கிறார். கையிலிருந்து அப்படியே கீழே விழுந்துருச்சு. ஏ அதான் சொல்கிறாங்க லைஃப்லெஸ் ஃபிங்கர்ஸ். ஃபிங்கர்ஸில் என்னது சி வாஸ் டெட் நவ், அப்போ உயிர் இல்லை, அந்த உயிர் இல்லை தான் அதை கீழே விழுந்துருச்சு அப்படிங்கிறார். ஏ பீஸ்ஃபுல் பேலர் ஸ்ப்ரெட் ஆன் ஹர் ஃபேஸ். பேலர்னால் ஒரு ஒயிட் மாதிரி அப்படியே கலர் அப்படியே மாறிடுச்சு. டெட் பாடி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒயிட்டாக இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறார். ஏ பீஸ்ஃபுல் பேலர் ஸ்ப்ரெட் ஆன் ஹர் ஃபேஸ் அண்ட் வி நியூ தட் சி வாஸ் டெட். வி ஃபவுண்ட் தட் சி வாஸ் டெட். வி லிஃப்டட் ஹர் ஆஃப் த பெட் அண்ட் ஆஸ் இஸ் கஸ்டமரி லேட் ஹர் ஆன் த கிரவுண்ட் அண்ட் கவர்டு ஹர் வித் த ரெட் ஸ்க்ரவுட். நவ் தே ஃபவுண்ட் தட் சி வாஸ் டெட், இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. உடனே என்ன பண்ணுறாங்க, தே லிஃப்டட் ஹர் ஆஃப் த பெட், பெட்டில் சி வாஸ் லைங் ஆன் த பெட், பெட்டில் படுத்துனாரு என்ன பண்ணுறாங்க, கீழே எடுத்து வைக்கிறாங்க, டெட் பாடியை கீழே வைக்கிறாங்க. அண்ட் ஆஸ் இஸ் கஸ்டமரி இட் இஸ் த கஸ்டம், கஸ்டம் மீன்ஸ் ஹேபிட், அந்த அதாவது பழக்க வழக்கம், ஹேபிட் பழக்க வழக்கம் தான். லேடு ஹர் ஆன் த கிரவுண்டு, வி லேடு ஹர் டெட் பாடி ஆன் த கிரவுண்ட். லேடு லேன்னு சொன்னாங்க, லேவோட பாஸ்ட் டென்ஸ் தான் லேடு, லே லேடு லேடு. இதே லை அப்படின்னு இருக்குது, லேனா புட் அவுன் சம்திங், வி புட் ஹர் டெட் பாடி ஆன் த கிரவுண்டு, வேறு புட் அவுன் லேவோட பாஸ்ட் டென்ஸ் தான் லேடு. இதே லைன்னு ஒரு இருக்குது, லை லே லைன், லை மீன்ஸ் பி இன் யூ ஹரிசாண்ட் பொசிஷன், வி ஆர் லையிங் ஆன் த காட், லை லே லைன். வி லைடு ஹர் டெட் பாடி ஆன் த கிரவுண்ட் அண்ட் கவர்டு ஹேர் வித் த ரெட் ஸ்ரௌடு. ஸ்ரௌடுனா அந்த துணி, டெட் பாடியை கவர் பண்ணுறதுக்கு ஒரு ஒயிட் ஸ்ரௌடு மாதிரி, வெள்ளை வேஷ்டி மாதிரி யூஸ் பண்ணுவாங்க இங்கே நம்ம இதில். அங்கே அவங்களோட ரிலிஜியனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெட் ஸ்ரௌடு யூஸ் பண்ணுறாங்க, அதான் அது மாதிரி கவர் பண்ணிடுறாங்க, டெட் பாடியை கவர் பண்ணுறாங்க. ஆஃப்டர் எ ஃபியூ ஹவர்ஸ் ஆஃப் மோர்னிங் வி லெஃப்ட் ஹர் அலோன் டு மேக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபார் ஹர் ஃபியூனரல். அது ஆஃப்டர் சி வாஸ் டேடு, த பீப்புள் வேர் மோர்னிங், மோர்ன் பண்ணுறாங்க, மோர்னிங்னா வீ அழுவாங்க எல்லோரும், அவங்களோட துக்கத்தை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது எப்படி இப்போ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க, மோர்னிங், மோர்னிங்னா வீப்பிங், கத்தி அழுவுறது. சில பேர் அப்படியே அவங்களோட ஃபேஸில் பார்த்தா ரொம்ப சோகமாக இருப்பாங்க, அதெல்லாம் தெரியும். அதான் சொல்கிறாங்க ஆஃப்டர் ஃபியூ ஹவர்ஸ் ஆஃப் மோர்னிங், கொஞ்சம் நேரம் அழுதுட்டு, அதாவது ஃபியூ ஹவர்ஸ் ஃபோர் ஆர் ஃபைவ் ஹவர்ஸ் எவ்வளோ நேரம் இது பண்ணிவிட்டு, வி லெஃப்ட் கேர் அலோன், அதுக்கப்புறம் அதாவது அவங்க டெட் பாடியை விட்டு என்ன பண்ணுறாங்க, தேவை சில பேர் அழுதுகிட்டு இருப்பாங்க, அது நிறைய பேர் கொஞ்சம் பேர் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, சில பேர் என்னவாங்க ஃபியூனரல் தேவை, அதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபார் ஹர் ஃபியூனரல், அவங்கள எரிக்கிறதுக்கு, எரிக்கிறது இல்லை புதைக்கிறது, அதுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அதான் சொல்கிறார் டு மேக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபார் ஹர் ஃபியூனரல், ஃபியூனரலுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறார். ஃபியூனரல்னால் இறுதிச்சடங்கு, அது இறுதி ஊர்வலம் போவாங்கள்ல அதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறார். யூஸ்வலாகவே அதான் கண்டோலன்ஸ் அப்படின்னாவே அதில் தெரியும், சில அப்படியே அழுதுகிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே அழுதுகிட்டு அப்படியே போட்டுட்ருக்க மாட்டாங்க, டெட் பாடியை ஒரு ஆஃப் டேயில் ஒன் டே இது பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதை டெட் பாடி வீட்டில் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, புதைக்கணும் இல்லை எரிப்பாங்க, அதுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணுவாங்க. அதுதான் இங்கே சொல்கிறார் டு மேக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபார் ஹர் ஃபியூனரல். இன் த ஈவினிங் வி வென்ட் டு ஹர் ரூம் வித் அ க்ரூட் ஸ்ட்ரெச்சர் டு டேக் ஹர் டு பி கிரிமேட்டடு. அதான் ஈவினிங் தான் என்ன பண்ணுறாங்க, தி வென்ட் டு ஹர் ரூம், ரூமுக்கு வர்றாங்க, வர்றப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா க்ரூட் ஸ்ட்ரெச்சர், ஒரு ஸ்ட்ரெச்சர் ஒன்று கொண்டு வர்றாங்க. க்ரூட்னா ரொம்ப க்ரூடு, ரொம்ப பழ இப்போ ஓல்டான, ரொம்ப இதான, ரொம்ப பழசான ரொம்ப ஒரு இரும்பலான அந்த ஸ்ட்ரெச்சர் கொண்டு வர்றாங்க. எதுக்காக அப்படின்னா டு டேக் ஹர் டு பி கிரிமேட்டடு, டேக் ஹர் டெட் பாடி. இந்த இடத்துல பாருங்கள், யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் அவங்களோட பேரை கூப்பிடுவோம், இது பண்ணுவோம், போய் பேரை இது பண்ணுவோம், உயிரோடு இருக்கேன். அதை இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள பேரை கூப்பிட்டு பேரை சொல்கிறதில்ல, என்னென்னு சொல்லுவோம், போனோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு, டேக் ஹர் டு பி கிரிமேட்டடு, வி டேக் ஹர் டெட் பாடி டு பி கிரிமேட்டட் சொல்ல ஹர். அப்போ ஹவு ஹி கிவ் ரெஸ்பெக்ட், இந்த அளவுக்கு அஃபெக்ஷனாக இருக்கார் பாரு, ஹவு ஹி ஃபாண்ட், ஹவு ஹி இஸ் ஃபாண்ட் ஆஃப் ஹிஸ்
கிராண்ட்மதர் அதான் சொல்கிறார். டெட் பாடின்னு சொல்ல, டு டேக் ஹேர் டு பி கிரிமேட்டட், அவங்களை எடுத்துகிட்டு போனோம்னு தான் சொல்கிறார். அவங்களுக்கு டெட் பாடி எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொல்ல, எதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க? டு பி கிரிமேட்டட், கிரிமேட்னா எரிக்கிறது, புதைக்கிறதுக்கு பெரின்னு சொல்லுவாங்க, பியூஆர்ஒய், பெரி பெரி பெரிடு பெரிடு, அது மாதிரி கிரிமேட் கிரிமேட்டட் கிரிமேட்டட், கிரிமேட்னா எரிக்கிறது, பேர்ன் பண்ணுறது. த சன் வாஸ் செட்டிங் அண்ட் ஹேட் லிட் ஹர் ரூம் அண்ட் வராண்டா வித் அ பிளேஸ் ஆஃப் கோல்டன் லைட் இன் தி ஈவினிங் ஹர் டெட் பாடி வாஸ் டேக்கன் டு பி கிரிமேட்டட், எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த ஈவினிங் டைமில் இப்போ த சன் வாஸ் செட்டிங், சன் செட் ஆகிட்டு இருக்கு. அவங்க மாதிரி அவங்களோட ரூமெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வீடு வீடெல்லாம் லைட்டு லைட்டு வெளிச்சம் போட்டு இது பண்ணியிருப்போம், அதான் ஹேர் லிட் ஹர் ரூம், அவங்களோட ரூமை வந்து லைட் எரியுது. வேற வராண்டா வித் அ பிளேஸ் ஆஃப் கோல்டன் லைட், அவங்களோட வராண்டா முன், வராண்டா மீன்ஸ் ஃப்ரண்ட் கோர்ட் யார்டு, வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாக பிளேஸ் ஆஃப் கோல்டன் லைட், வேற ஒன்று லைட்டு வெளிச்சம் போட்டு எல்லா பக்கம் பந்தல்லாம் போட்டு லைட்டெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அதான் சொல்கிறேன், வி ஸ்டாப் ஹாஃப் வே இன் த கோர்ட் யார்டு. என்ன இது, அவங்களோட டெட் பாடியை டெட் பாடியை தூக்கிட்டு போகிறாங்க, தூக்கிட்டு போகிற பார்த்தீங்கன்னா வி ஸ்டாப்டு, அப்படியே நிற்க வேண்டியிருக்கு. தே ஹேட் டு ஸ்டாப் இன் த கோர்ட் யார்டு, அந்த வாசலுக்கு முன்னாடி தூக்கிட்டு போகிற பாதியிலேயே நிற்க வேண்டியிருக்கு. ஏன்னு சொல்கிறார், ஒய் வி ஹாவ் டு ஸ்டாப் அப்படின்னு சொல்கிறார். ஆல் ஓவர் த வராண்டா அண்ட் இன் ஹர் ரூம் ரைட் அப் டு வேர் சிலே டெட் அண்ட் ஸ்டிஃப் ரேப்டு இன் த ரெட் ஸ்ரவுட் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஸ்பேரோஸ் ஸ்கேட்டர் ஆன் த ஃப்ளோர். என்னது, வென் சிவாஸ் கேரிங் ஹேர் டெட் பாடி வி ஹேட் டு ஸ்டாப் அப்படிங்கிறார். ஸ்டாப் பண்ணியிருக்கோம், கோர்ட்டியால் பாதியிலேயே நிற்க வேண்டியிருக்கு, ஏன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆல் ஓவர் த வராண்டா, வராண்டாவில் பாதி நிற்கிறாரு. அண்ட் இன் ஹர் ரூம் ரைட் அப் வேர் சி லே டெட், அதாவது வராண்டாவிலிருந்து அவங்க ரூம் வரைக்கும் சி லே டெட் அண்ட் ஸ்டிப் ரேப்டு இன் த ரெட் ஸ்ரவுடு, அவங்கள என்னது, சிவாஸ் ரேப்டு இன் த ரெட் ஸ்ரவுடு, ஹர் டெட் பாடி வாஸ் ரேப்டு, ரேப்டு மீன்ஸ் கவர்டு இன் த ரெட் ஸ்ரவுடு. அந்த ரெட் ஸ்ரவுடுன்னா ஸ்ரவுடு அப்படின்னா அந்த பீஸ் ஆஃப் கிளாத் யூஸ்ட் ஃபார் அ டெட் பாடி, டெட் பாடியை கவர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண அந்த கிளாத்து, அது வந்து ரெட் கலரில் இருக்குது, அதனால ரேப் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, தௌசண்ட்ஸ் ஆஃப் ஸ்பேரோஸ் ஏன் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, அந்த வரண்டாவில் நிறையா ஸ்பேரோஸ், ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்பேரோஸ் கிடையாது, டெய்லியும் பார்த்திங்கன்னா என்ன ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்பேரோஸ்க்கு இது பண்ணுறேன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் ஸ்பேரோஸ் வந்து சேட் ஸ்கேட்டர்டு, அப்படியே ஸ்கேட்டராகி சிட்டிங் ஸ்கேட்டர்னா பட்டி பறை பறை அங்கே நிற்கிது, அதாவது தள்ளி தள்ளி அப்படியே கொஞ்சம் உட்காந்துருக்குது, எங்கள் ஃப்ளோரில் உட்காந்துருக்குது, அந்த வீட்டுக்கு முன்னாடி கோர்ட் யார்டு வாசலில் உட்காந்துருக்கிறதுனால நிறையா பேர்ட்ஸ் உட்காந்துருக்குது, அதனால் என்ன பண்ண முடியல இவங்களால், தே குடண்ட், தே ஹேட் டு ஸ்டாப் த ஹேர் கேரியிங், கேரிங் த டெட் பாடி, டெட் பாடியை கேரி பண்ணுறதை நிறுத்த வேண்டியிருக்கு அப்படிங்கிறார். பாருங்கள், தேர் வாஸ் நோ சிரப்பிங் யூஸ்ஃபுல்லாக, ஏன்னா வென் சி வாஸ் ஃபீடிங் த ஸ்பேரோஸ் தேவர் மேக்கிங் நாய்ஸ், தேவர் சிரப்பிங் கிரெயின்னு, சிரப்பிங் மீன்ஸ் கிரெயின், அந்த நாய்ஸ் இப்போ சத்தம் போட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தேர் வாஸ் நோ சிரப்பிங், சத்தம் போடாமல் அமைதியாக இருக்குது. ஆமாம், பாரு, ஈவன் த பேர்ட்ஸ், பேர்ட்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் தயர் எமோஷன், எங்களோட அவங்களுக்கு அந்த ஃபீலிங் தெரியுது, அந்த ஃபீலிங்கை அப்படியே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுது, அது அமைதியாக இருக்குது பாருங்க, எவ்வளோ இதாக புரிஞ்சுக்குது அந்த இதை. வி ஃபெல் சாரி ஃபார் த பேர்ட்ஸ் அண்ட் மை மதர் ஃபெச்சு சம் பிரெட் ஃபார் தம், வி ஃபெல்ட் சாரி ஃபார் த பேர்ட்ஸ், பேர்ட்ஸ்க்காக ஃபீல் பண்ணுறாங்க யார், த ஆத்தர் அண்ட் தயர் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபெல்ட் சாரி ஃபார் த பேர்ட்ஸ், பேர்ட்ஸ்க்காக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன ஃபீல் பண்ணியிருக்கலாம், இனிமேல் பேர்ட்ஸ்க்கு எதுவும் அதை ஃபீட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி சொல் ஃபீல் பண்ணுறாங்க. மை மதர் ஃபெச்சுடு சம் பிரெட் ஃபார் தம், உடனே என்ன பண்ணுறாங்க, மதர் ஃபெச்சுடு மீன்ஸ் ப்ராட், பிரிங் ப்ராட் ப்ராட், ஃபெச்சுனா கோ அண்ட் பிரிங்னு அர்த்தம், ப்ரெட்டு கொண்டு வந்து கொண்டு வர்றாங்க. மை மதர் சி ப்ரோக் இட் இன் டு லிட்டில் க்ரம்ஸ் த வே மை கிராண்ட் மதர் யூஸ் டு, அது என்ன பண்ணுறாங்க, இந்த ப்ரெட்டை சின்ன சின்னதாக உடைப்பாங்களே கிராண்ட் மதர், அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரெட்டை வந்து சின்ன சின்னதாக உடைக்கிறாங்க, லிட்டில் க்ரம்ஸ்னா பீஸ், அண்டு த்ரூ த த்ரூ இட் டு தம், அந்த இதை போடுறாங்க, இந்த பீஸ் ஆஃப் ப்ரெட்ஸை அந்த ஸ்பேரோஸ்க்கு போடுறாங்க. த ஸ்பேரோஸ் டுக் நோ நோட்டீஸ் ஆஃப் த ப்ரெட்,
என்னது யூஸ்ஃபுல்லாக ஸ்பேரோஸ் என்ன பண்ணல அந்த ப்ரெட்டை வந்து கண்டுக்கவே கிடையாது, ப்ரெட்டை கண்டுக்கவே இல்லை, அந்த ப்ரெட்டை சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஸ்பேரோஸ்க்கு இல்லை. அப்போ ஹவ் த ஸ்பேரோஸ் வெரி வெரி ஃபாண்ட் ஆஃப் ஹிம், அந்த ஃபாண்ட் ஆஃப் ஹர், அந்த அவங்க கிராண்ட் மதர் மேலே எவ்வளோ ஃபாண்டாக இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறாரு. பாருங்க, அந்த ப்ரெட்டை கூட கண்டுக்காமல் அப்படியே தே ஃபெல்ட் வெரி வெரி அன்ஹாப்பி. வென் வி கேரிடு மை கிராண்ட் மதர்ஸ் காப்ஸ் ஆஃப் தி ஃப்ளூ அவே குவைட்லி. வென் வி கேரிடு மை கிராண்ட் மதர்ஸ் காப்ஸ், காப்ஸ்னால் டெட் பாடி, இந்த இடத்துல தான் டெட் பாடின்னு சொல்கிறார். வென் வி கேரிடு மை கிராண்ட் மதர்ஸ் காப்ஸ், காப்ஸ் மீன்ஸ் டெட் பாடி ஆஃப், அதை பாதியிலே நிறுத்துகிறாங்கள, எதனால் நிறுத்துகிறாங்க, அந்த வராண்டாவில் கேரி பண்ணுறது அவங்களோட டெட் பாடி கேரி பண்ணிட்டு போகிறாங்க, பாதியிலே ஸ்டாப் பண்ண வேண்டியது. ஏன் அப்படின்னா நிறையா பேர்ட்ஸ் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஸ்பேரோஸ்லாம் அங்கே வந்தனால அதை பார்த்துட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரெட்டை போடுறாங்க, ப்ரெட்டை போட்டுறதுக்கப்புறம் அந்த ஸ்பேரோஸ் கண்டுக்கவே இல்லை. சரின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க ஹிஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் வேர் கேரிங் ஹேர் டெட் பாடி, டெட் பாடியை கொண்டு போகிறாங்க. தே ஃப்ளூ அவே குவைட்லி. ஆனால் அந்த ஸ்பேரோஸ் வந்து மறுபடியும் என்ன ஆயிடுச்சு, தே டிட் நாட் டேக் த ப்ரெட், ப்ரெட்டை தே டிட் நாட் ஈட் த ப்ரெட்டு, தே ஃப்ளூ அவே, ஃப்ளை ஃப்ளூ, ஃப்ளையோட பாஸ்டன்ஸ் ஃப்ளூ, தே ஃப்ளூ அவே குவைட்லி. போகிறப்ப என்ன சத்து ரொம்ப கத்தில் எதுவுமே அமைதியாக போயிடுச்சு. நெக்ஸ்ட் மார்னிங் த ஸ்வீப்பர் ஸ்வெப்ட் த ப்ரெட் க்ரம்ஸ் இன்டு த டஸ்ட்பின். நெக்ஸ்ட் மார்னிங் பார்த்திங்கன்னா ஸ்வீப்பர் வந்து ஸ்வீப் பண்ணுறார். ஸ்வீப்பர்னால் தெரு கூட்டுறவங்க, கூட்டுறீங்க எல்லாம். ஸ்வீப்பர் ஸ்வெப்ட், ஸ்வீப்போட பாஸ்டன் ஸ்வெப்ட், கூட்டுறார். ஸ்வீப்பு ஸ்வெப்ட் ஸ்வெப்ட், அந்த ப்ரெட் வந்து வீட்டு கூட்டுற வர வர ப்ரெட் க்ரம்ஸ் அப்படியே தான் இருக்குது. அந்த ப்ரெட்டு அந்த ஸ்பேரஸ் கூட அப்படியே இருக்காத டஸ்ட்பின்க்கு கூட்டு தூக்கி போட்டுறார். திஸ் இஸ் தி எண்ட் ஆஃப் தி லெசன். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.